நேயர்களுக்கு வணக்கம். தொடர் இருமலுக்கு ஹோமியோபதியில் சிறப்பு சிகிச்சை அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம மூச்சுக்குழலில் பல்வேறு பிரச்சனைகள் இருமலுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இருமல் அப்படிங்கிறது ஒரு பொதுவான தொந்தரவு, பொதுவான சிம்டம் அப்படி சொல்லுவோம். அது பல தொந்தரவுகளில், மூச்சுக்குழல் சம்மந்தப்பட்ட பல நோய்களில் அந்த இருமல் ஏற்படுது. நம்ம மூக்கிலேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ரைனைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான அலர்ஜிக் ரைனைட்டிஸ்னு சொல்லுவோம். அதில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மூச்சுக்குழலில் அதாவது பாதிப்பை ஏற்படுத்தி அதில் ஏற்படக்கூடிய டிஸ்சார்ஜஸ், அதாவது அந்த நீரானது பின்னால் தொண்டையில் இறங்கும்பொழுது இரிட்டேட் பண்ணி இருமலை உண்டு பண்ணும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சைனசைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். கிரானிக் அக்யூட் சைனசைட்டிஸில் என்ன ஆகும்னா, மூக்குக்கு பக்கத்தில் உள்ள காற்று பைகள் அழற்சி ஏற்பட்டு கிருமிகளால், பாக்டீரியாஸ்னால் அழற்சி ஏற்பட்டு அதில் சீழ் கட்டிடும். அந்த டிஸ்சார்ஜஸ் அந்த சீழ் பார்த்திங்கன்னா தொண்டையில் இறங்கும் பொழுது, படுத்திருக்கும் பொழுதோ காலையில் எழுந்திரிக்கும் பொழுது அது உள்ளே இறங்கிட்டு உங்களுக்கு அந்த காஃப் ரிஃப்ளெக்ஸை உண்டு பண்ணும், இருமலை ஏற்படுத்தும். இருமல் எதனால் அடிப்படையில் ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த லேரிங்ஸ் சொல்லக்கூடிய தொண்டையிலும் நம்ம சுவாச குழாய் அதில் ஏற்படக்கூடிய அதில் உள்ள நரம்புகளும், ஆல்வியோலை பிராங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிறு மூச்சுக்குழலில் உள்ள நரம்புகளும் தூண்டப்படுறதுனால, ஏதோ ஒரு காரணங்களால், அது ஒரு அலர்ஜியாக இருக்கலாம், ஒரு இன்ஃப்ளமேஷனாக இருக்கலாம், ஒரு இன்ஃபெக்ஷன் வைரஸ் கிருமியாக இருக்கலாம். அந்த சளி போயிட்டு அங்கே இரிட்டேட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இருமல் ரெஸ்பான்ஸ் ஏற்படுது. இது இந்த இருமல் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம உடம்பு இயற்கையாகவே உள்ளே இருக்கக்கூடிய டிஸ்சார்ஜஸையும், ஃபாரின் பாடிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தூசுகள் அது உள்ளே போகும்பொழுது அதை வெளியேற்றுறதுக்காக அது இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்பான்ஸ் தான் இந்த இருமல்ங்கிற ரெஸ்பான்ஸ். பட் அது ஒரு நோய்வாய்ப்படும்பொழுது தொடர்ந்து அது பர்சிஸ்டண்ட்டாக இருக்கும்பொழுது அது அது தொந்தரவாக நம்ம பார்க்குறோம். எப்போவாவது இப்போ சாப்பிடும்பொழுது நம்ம ஒரு உணவு பொருள்கள் மூச்சுக்குழலில் போயிடுது, டக்குன்னு ஒரு காஃப் ரிஃப்ளெக்ஸ் வரும். அது அந்த உணவுப் பொருளை வெளியில் தள்ளுறதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ். அது நல்ல விதமான ஒரு ரெஸ்பான்ஸ். ஆனால் அதுவே தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நோயினால் இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது, சில நாட்கள், சில மாதங்கள், சில வாரங்கள் அல்லது வருஷக்கணக்கில் இருக்குது அப்படின்னா அது ஒரு வியாதியினுடைய வெளிப்பாடாக நம்ம பார்க்குறோம். என்னென்ன மாதிரியான வியாதினா, நான் சொன்ன மாதிரி ரைனைட்டிஸ் சொல்லக்கூடிய அலர்ஜி, அந்த தும்மல், அடுக்கு தும்மல், அந்த மாதிரி தொந்தரவுள்ள அலர்ஜினால், டஸ்ட் அலர்ஜினால் வரக்கூடிய அதுவும் இருமலை ஏற்படுத்தும். சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொந்தரவுகளும் அதில் டிஸ்சார்ஜஸ் உள்ளே இறங்கும்பொழுது, அதாவது மூச்சுக்குழலுக்கு உள்ளே இறங்கும்பொழுதும் கிராவிட்டினால் உங்களுக்கு அது ஒரு காஃப் ரிஃப்ளெக்ஸை உண்டு பண்ணும். அதில் இருமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம உள்ள தொண்டையில் லேரிங்ஸ், ஃபேரிங்ஸ்னு சொல்லிட்டு 2 ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. அதில் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுனாலையும், டஸ்ட் அலர்ஜி ஏற்படுறதுனால, இன்ஃபெக்ஷனால், குறிப்பாக அழற்சி, நோய் கிருமிகளால், பாக்டீரியா போன்ற நோய் தொற்று ஏற்படும்போது அங்கே இரிட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அங்கே உள்ள நரம்புகள், சென்சிட்டிவான நரம்புகள் தூண்டப்படும் பொழுது உங்களுக்கு ஒரு இருமல் ரெஸ்பான்ஸ் உண்டு பண்ணும். அதுக்கு கீழே போனீங்கன்னா நீங்கள் இன்னும் மூச்சுக்குழல் அந்த ட்ரேக்கியான்னு சொல்லுவோம். அந்த ட்ரேக்கியாவில் அழற்சி இருக்கும்பொழுதோ அல்லது பாதிப்புகள் வைரஸ்னால் ஏற்படக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷனாலேயோ வேறு இன்ஃபெக்ஷனால், கிரானிக் பிராங்கைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரேக்கியா, அதுக்கப்புறம் பிராங்கஸ்ன்னு இருக்குது, பிராங்கைன்னு இருக்குது, சின்ன மூச்சுக்குழல்கள், அப்புறம் ஆல்வியோலை, அப்புறம் நுரையீரலுடைய திசுக்கள், பேரன்கைமா, லங் பேரன்கைமான்னு சொல்கிறோம். ஸோ இந்த உறுப்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கிருமி தொற்று, குறிப்பாக வைரஸ், பாக்டீரியல் கிருமி தொற்றுனால உங்களுக்கு அங்கே இரிட்டேஷன் ஆகிறதுனாலையும், அங்கே பல மாற்றங்கள் நிகழ்கிறதுனாலையும், குறிப்பாக இந்த சளி கட்டுறதுனாலையும் அந்த மாதிரி காஃப் ரிஃப்ளெக்ஸ் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு அந்த ஸ்மோக்கை இன்ஹேல் பண்ணும்போது அதுவும் ஒரு காஃப் ரிஃப்ளெக்ஸை உண்டு பண்ணும். இதெல்லாம் பல்வேறு காரணங்கள், பல்வேறு நோய் தொற்றுகள், அதனால் உங்களுக்கு இருமல் இருக்கும். குறிப்பாக வைரல் இன்ஃபெக்ஷன் பார்த்தோம், நம்ம நிறைய பேர் அந்த கோவிடில் பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ரீகவர் பண்ணி வந்தால் கூட அவங்களுக்கு தொடர்ந்து இருமல் இருந்துகிட்டே இருக்குது. அது குறிப்பாக வயதானவர்களுக்கு, 50-60 வயதுக்கு ஆனவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கனாலையும், அந்த வைரஸ் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களாலையும், மூச்சுக்குழலில், ட்ரேக்கியாவில், பிராங்கஸில் அது ஏற்படுத்தியிருக்க மாற்றங்களாலையும் தொடர்ந்து நிறைய பேருக்கு அந்த இருமலும் மூச்சு திணறலும் இருந்துகிட்டே இருக்குது. அப்படிங்கிறது நிறைய கேசஸ் நம்ம பார்க்குறோம். அதுக்கெல்லாம் நம்ம சிறந்த சிகிச்சை நம்ம ஹோமியோவில் இருக்குது. இப்போ அந்த சைனஸில் பார்த்திங்கன்னா, சைனஸில் உங்களுக்கு தலைவலி இருக்கும்,
முகத்தில் வலி இருக்கும், காலை நேரங்களில் இந்த சிம்டம்ஸ்லாம் அதிகமாக இருக்கும், மூக்கு அடைப்பு இருக்கும், மூச்சு விட முடியாது. இந்த இந்த காற்று பைகளில் உள்ள இன்ஃபெக்ஷனால் ஏற்படக்கூடிய சீழ்கட்டு என்ன ஆகிடும்னா அது போயிட்டு மூச்சுக்குழல் அடைப்பை ஏற்படுத்திடும், மூக்கில் அடைப்பை ஏற்படுத்தி அந்த துவாரங்கள் அடைப்பை ஏற்படுத்தி சரியாக நம்ம மூச்சு விட முடியாத மாதிரி மூச்சுத்திணறல் இருக்கும். இது வந்து அந்த சைனஸில் காய்ச்சல், ஃபீவரிஷ் ஃபீலிங் இருக்கும், மூக்கடைப்பு, தலைவலி, தலைபாரம் எல்லாமே காலை நேரங்களில் இந்த சிம்டம்ஸ்லாம் அதிகமாகிறது. நம்ம இதான் வந்து சைனஸில் இருக்கக்கூடிய காமனாக இருக்கக்கூடிய சிம்டம்ஸ். இதுலேயும் வந்து உங்களுக்கு இருமல் இருக்கும். அது மாதிரி அப்புறம் லேரிங்ஸ், பேரிங்ஸ் சொல்லக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து பாதிக்கப்படும் போது மூச்சுக்குழலில் மூக்குக்கு கீழே உள்ள பகுதிகளில் அது பாதிப்பு ஏற்படுத்தும் பொழுது அதுவும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு இருமல் ஏற்படுத்தும். அதுவும் க்ரானிக்காக இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்லையோ, க்ரானிக்காக இருக்கக்கூடிய அலர்ஜியில், டஸ்ட் அலர்ஜி ப்ளஸ் வந்து இன்ஃபெக்ஷனால், க்ரானிக் இன்ஃபெக்ஷனால் குறிப்பாக வந்து இந்த உறுப்புகள் பாதிக்கப்படும் பொழுது உங்களுக்கு அந்த இடம் இரிட்டேட் ஆச்சுன்னா இருமல் இருக்கும். குறிப்பாக லேரிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பகுதி பாதிக்கப்படும் பொழுது உங்களுக்கு வந்து வாய்ஸ்லாம் கூட உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கும். சிலர் பார்த்திங்கன்னா வாய்ஸ் கிளியராக இருக்காது, ரொம்ப குரலே மாறிடும், நார்மலாக இருக்கக்கூடிய குரல் இருக்காது. காரணம் அங்கே இன்ஃப்ளமேஷன் ஆகும்போது, அலர்ச்சி ஏற்படும்போது, இன்ஃபெக்ஷனால், கிருமி தாக்கத்தினால அங்கே உள்ள நரம்புகள் தூண்டப்பட்டு உங்களுக்கு குத்தி குத்தி இருமல் வந்துட்டுருக்கும். அப்புறம் வந்து வூப்பிங் காஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இருமல்லையும் கக்குவான்னு சொல்லுவோம், அதுலேயும் வந்து உங்களுக்கு தொடர் இருமல் இருக்கும், வறட்டு இருமல் இருக்கும். இருமலில் வந்து 2 வகை, ஒன்று வந்து வறட்டு இருமலாக இருக்கும், இன்னொன்று சளியோட கூடிய இருமல் இருக்கும். அது வந்து அடிப்படையில் என்ன நோயினால் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு பெரும்பாலும் சிலருக்கு வறட்டு இருமலாகவும் இருக்கும், சிலருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாக இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுனாலோ, பிராங்கஸில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ, க்ரானிக் பிராங்கைட்டிஸ், பிராங்கியக்டேசிஸ்ன்னு சொல்லக்கூடிய கண்டிஷனில் உங்களுக்கு நிறைய ஃப்ளம், அதாவது சளி நிறையா வரக்கூடியதாக இருக்கும். அப்புறம் வந்து அந்த பல்முனரி எடிமான்னு சொல்லுவோம், அதுலேயும் வந்து உங்களுக்கு நுரையாக வந்து சளி வரும், இருமல் இருக்கும். மற்றபடி வந்து க்ரானிக் அந்த ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கு வரக்கூடிய அந்த இருமல் வந்து க்ரானிக் பிராங்கைட்டிஸ் பொதுவாக வந்து அதுக்குள்ள ஃப்ளம் வந்து உங்களுக்கு வரும். ஆனால் ஆஸ்மாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வறட்டு இருமலாக தான் இருக்கும், அதிகமாக வந்து ஃப்ளம் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகம் வராது, அதில் வீசிங் இழப்பு தான் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துலேயும் வந்து இருமல் அப்படிங்கக்கூடிய சிம்டம்ஸ் வந்து அடிப்படையில் ஒரு பிரதானமான சிம்டமாக இருந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து ஏதோ வைத்தியம், கை வைத்தியம் பண்ணுறது அல்லது ஏதோ மூலிகை சாப்பிட்றது, அந்த மாதிரி மூலிகைகள் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுலாம் பண்ணிகிட்ருக்காங்க. பட் வந்து நமக்கு ஹோமியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருமலுக்கு, அது வறட்டு இருமலாக இருந்தாலும் சரி, அல்லது சளியோட ஃப்ளம்மோட சளியோடு வரக்கூடிய இருமலாக இருந்தாலும், இழப்பு ஆஸ்மானால் இருந்தாலும், க்ரானிக் பிராங்கைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்மோக்கிங் பண்ணுறதுனால பல்வேறு தொந்தரவு காரணங்களால் வரக்கூடிய நாள்பட்ட பிராங்கஸில் ஏற்படக்கூடிய அலர்ச்சினால் க்ரானிக் பிராங்கைட்டிஸ்னு சொல்லுவோம். அது நீண்ட நாட்களுக்கு வருஷக்கணக்கில் வந்து அந்த இருமல் இருந்துகிட்ருக்கும். இந்த க்ரானிக் பிராங்கைட்டிஸில் பார்த்திங்கன்னா இருமல் பிரதானமாக இருக்கும், இழப்பு வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கும், அதிகம் இருக்காது. ஆனால் அதே ஆஸ்மாவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எது தொந்தரவாக இருக்குன்னா வீசிங், இழப்புன்னு சொல்லுவோம். உட்காந்துருக்கும் பொழுதே வந்து உங்களுக்கு இழப்பு இருக்கும். மற்றபடி வந்து மற்ற கண்டிஷனில் அது இருதய கோளாறு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நடந்தால் தான் இழப்பு இருக்கும், எக்ஸாஷனல் டிஸ்னியான்னு சொல்லுவோம். ஆனால் வந்து இந்த ஆஸ்மாவில் பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டில் இருக்கும்பொழுதே வந்து வீசிங் இருக்கும். காரணம் என்னென்னா அங்கே மூச்சுக்குழல் அங்கே சுருங்குது. அது வந்து பல்வேறு வகையான நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய காற்று மாசுபாடு, அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டுனால் அங்கே வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து ஒரு ஹைப்பர் சென்சிட்டிவ் ரெஸ்பான்ஸ்னு சொல்லுவோம், ஹைப்பர் சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம், அலர்ஜி அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம வந்து ஒரு வத்தி ஸ்மெல்லை வந்து அவங்க இன்ஹேல் பண்ணும்போது கூட உங்களுக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு ஆஸ்மேட்டிக் அட்டாக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூச்சுக்குழல் வந்து திடீர்னு அளவுக்கு அதிகமாக சுருங்கிட்டதுனால நம்ம காற்றை உள்ளிழுக்கவும் முடியாது, உள்ளிழுத்த காற்றை வெளியே விடவும் முடியாது. இதான் வந்து ஆஸ்மாவில் இருக்கக்கூடிய அடிப்படையான தொந்தரவு என்னென்னா, இந்த மூச்சுக்குழல் அதிகமாக சுருங்கிறதுனால நம்ம சரியாக சுவாசிக்க முடியாது, தாராளமாக நம்ம வந்து காற்று உள்ளே போகவும், அதே மாதிரி பியூர் ஆக்சிஜன் உள்ள காற்று உள்ளே போகும், அதே மாதிரி கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் குறையுது. அப்படி அந்த வாய்ப்பு குறையும் பொழுது என்னாகுன்னா உங்களுக்கு வந்து மூச்சுத்திணறல் ஏற்படுது. அதுதான் இழப்புன்னு சொல்கிறோம். அது உட்காந்துருக்கும் பொழுதே இருக்கும், ரெஸ்ட்டில் இருக்கும்பொழுதே இருக்கும், ஆஸ்மா இருக்கும். இது க்ரானிக் ஆஸ்மானால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் வந்து இதுக்கு என்ன சிகிச்சை எடுக்கிறது தெரியாமல் பல்வேறு வகையான ட்ரீட்மெண்ட்லாம் ட்ரை பண்ணுறாங்க.
நம்ம ஹோமியோவில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சிறப்பு சிகிச்சை இருக்குது. இது வந்து கிரானிக் ஆஸ்மாவுக்கு நம்ம தொடர் சிகிச்சை எடுக்கும்பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும், நல்ல ஒரு முழுமையாக குணப்படுத்த முடியும். நம்ம ஹோமியோ பொறுத்த வரைக்கும் இந்த மூச்சுக்குழல் சுருங்கிறத வந்து நிறைய மெடிகேஷன்ஸ் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. அது என்னென்னா அந்த சுருங்கி இருக்கிற மூச்சுக்குழலை வந்து தற்காலிகமாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக விரிவடை செய்கிறது. அதை பிராங்கோ டைலேட்டர்ஸ் சொல்லுவோம். பிராங்கஸை வந்து டைலேட் பண்ணக்கூடிய விரிவடை செய்யக்கூடிய மாத்திரைகள். அது வந்து அப்போதைக்கு உங்களுக்கு வந்து தீர்வு கொடுத்தா கூட தொடர்ந்து எடுக்கும்பொழுது அது நிரந்தர தீர்வு கொடுக்காது. அதாவது கிரானிக்காக இந்த நிரந்தரமாக இந்த நோயை குணப்படுத்தாது. மாறா அப்போதைக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து அந்த மாதிரி பிராங்கோ டைலேட்டர்ஸ் அந்த மாதிரி வந்து அந்த ஆஸ்மாவுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் வந்து அப்போதைக்கு கேட்கும்போடைய நாளடைவில் வந்து அது வந்து உங்களுக்கு நோயை குணப்படுத்தாது. பலரும் பார்க்குறோம், நம்ம வந்து 20-30 ஆண்டுகளுக்கு ஆஸ்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து குணமாகாமல் நம்மகிட்ட வர்றாங்க. ஹோமியோ பொறுத்த வரைக்கும் இது வந்து தற்காலிகமாக அது விரிவடை செஞ்சு அதை இழப்பை சரி பண்ணக்கூடிய மருந்து கிடையாது. அதுக்கு மாறாக தொடர் சிகிச்சை எடுக்கிறது மூலிமா அது எதனால் இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் வருது, ஏன் வந்து ஹைப்பர் சென்சிட்டிவ் ரியாக்ஷன் ஆகுது, எதனால் டஸ்ட்டு எல்லாருமே வந்து நம்ம இன்ஹேல் பண்ணுறோம், எல்லாருமே இப்போ வெஹிக்கிளில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம், நிறைய காற்று மாசுபாடு இருக்குது, எல்லாருமே அந்த காற்றை தான் சுவாசிக்கிறோம், எல்லாருக்கும் ஆஸ்மா வர்றதில்லை, எல்லோரும் இருமல் இழப்புனால பாதிக்கப்படுறதில்லை. அதுக்கு அடிப்படையில் ஒரு மரபியல் பின்னணி, ஒரு ஆஸ்மேட்டிக் பேக்ரவுண்டு, ஒரு ஃபேமிலியில் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அண்ணன் தம்பி சிஸ்டர்ஸுக்கு யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஃபெமிலியெல்லாம் இது வந்து ஒரு மரபணு பின்னணி உள்ள ஆஸ்மா அலர்ஜியும் ஸ்கின் அலர்ஜி ரெண்டும் ஒன்றோடொன்று தொடர்புடையது. இதுக்கு வந்து மரபியல் பின்னணி இருக்குது, ஜெனட்டிக் பேக்ரவுண்ட் இருக்குது. அதனால் இதுக்கு ரிலேட்டிவ்ஸ் வந்து இதனால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஸோ இந்த ஸ்ட்ராங்கான ஒரு மரபியல் பின்னணி தான் இந்த ஆஸ்மாவுக்கு காரணமாக இருக்குது. மற்றபடி தூண்டக்கூடிய லைக் வந்து ஒரு டஸ்ட்டோ அல்லது அது வந்து நம்ம ஏதோ இன்ஜெக்ஷன்ஸ் நம்ம ஒத்துக்காதனால வரக்கூடியதோ அல்லது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளில் சேராதனால வரக்கூடிய அலர்ஜி வந்து அது வந்து ஒரு தூண்டுதல் தான். ஆனால் அடிப்படையில் வந்து அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா ஜெனட்டிக்காக மரபியல் பின்னணி இருக்குது. பல நோய்களுக்கும் இன்றைக்கி மரபியல் பின்னணி தான் காரணம். ஒருத்தர் ஆஸ்மானால் பாதிக்கப்படுறாங்க, ஒருத்தர் சிறுநீரக தொந்தரவுகளால் வந்து பாதிக்கப்பட்டு அதனால் நீண்ட நாள் சஃபர் ஆகிறாங்க, ஒருத்தர் வந்து மூட்டுக்கள் வியாதினால் பாதிக்கப்படுறாங்க, சிலருக்கு வந்து இம்யூனலாஜி சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்குது, சிலருக்கு மஸ்குலர் ப்ராப்ளம்ஸ் வருது. எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம்னு பார்த்திங்கன்னா ஜெனட்டிக் தான். நம்ம ஹோமியோபதிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பல நோய்களுக்கும் மரபு பின்னணி இருக்குதுன்னு சொல்கிறோம். இதுதான் வந்து ஹோமியோனுடைய அடிப்படை தத்துவம். ஸோ அதனால் ஒருத்தருக்கு வந்து அந்த வந்து அதுக்கான ஒரு இது அங்கே ஏற்கனவே இருக்கும், ஒரு பலகீனம் இருக்கும். அப்போ தான் வந்து அது ஏதாவது ஒரு தூண்டுதல்னால ஏதோ ஒரு கிருமியாக கூட இருக்கலாம், கிருமினால் கூட ஏற்படலாம். அதனால் அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மரபியல் பின்னணி இருக்கும்போது சீக்கிரமாக அவங்க பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக ஆஸ்மாவுக்கு வந்து மரபியல் பின்னணி தான் முக்கியமானது. பல வகையான அலர்ஜி அப்படின்னு சொன்னால் ஸ்கின் அலர்ஜிக்கு பார்த்திங்கன்னா ஒரு அடிப்படையாக மரபியலில் ஒரு பின்னணி இருக்கணும். சிலருக்கு பார்த்திங்கன்னா எது சாப்பிட்டாலும் ஒத்துக்காது, திடீர்னு உடம்பு ஸ்கின்லாம் பார்த்தா தடிப்பாக ஆயிரும், அலர்ஜி மாதிரி வரும், சோப்பு ஒத்துக்காது, அல்லது ஏதோ ஒரு கெமிக்கல் சாதாரணமாக ஒரு பொட்டு வச்சா கூட அந்த இடத்துல அலர்ஜி ஏற்பட்டுரும், குங்குமம் அலர்ஜி ஏற்படுத்தும், அந்த மாதிரி பிளாஸ்டிக் அலர்ஜி. ஸோ இதெல்லாமே அலர்ஜி எல்லாமே காரணங்கள் வெவ்வேறு காரணங்கள் இருந்தால் கூட அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு மரபியல் பின்னணி இருக்கணும். இப்போ இந்த இருமல் பார்த்திங்கன்னா தொடர்ந்து கிரானிக்காக பலரும் வந்து இருமல்னால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இதில் வந்து நிறைய இன்வெஸ்டிகேட் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து லங்ஸில் எல்லாம் கிளியராக இருக்கும். சில நேரங்களில் எதனால் வருதுன்னு தெரியாது, அலர்ஜிக் காரணங்கள் இருக்கலாம். ஒரு டஸ்ட்டு கூட போய் ஒரு காஃப் ரிஃப்ளெக்ஸ்க்கு ரெஸ்பான்ஸை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர நான் சொன்ன மற்ற காரணங்கள் லைக் பிராங்கஸ் வந்து ஸ்மோக்கிங்னால் பாதிக்கும். கிரானிக் ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு அந்த கிரானிக் பிராங்கைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதில் வந்து ஒரு சளி ஃப்ளம்மோட வந்து கால நேரங்களில் இந்த ஃப்ளம் அதிகமாக வரும். இதே வந்து ஆஸ்மாவில் பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் இந்த இழப்பும் இருமலும் அதிகமாக இருக்கும். கிரானிக் பிராங்கைட்டிஸ் இந்த ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கு கால நேரங்களில் இந்த சிம்டம்ஸ் அதிகமாக இருக்கும். அது மாதிரி சைனஸ்ன்னு சொல்லக்கூடிய சைனசைட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த மூக்குக்கு பக்கத்தில் உள்ள காற்று பைகள் பாதிக்கப்படும்பொழுது அது கால நேரங்களில் சிம்டம்ஸ் அதிகமாக இருக்கும். காலையில் தூங்கும்பொழுது அது கிராவிட்டி மூலிமா அந்த சளியெல்லாம் போயிட்டு மூச்சுக்குடலில் போய் அடைப்பு ஏற்படுது. காலையில் எந்திரிக்கும்பொழுது அந்த மூச்சுக்குடலில் அடைப்பு ஏற்பட்டு மூச்சு விடுறது சிரமம் இருக்கும், தலை பாரம் இருக்கும், தலை வலி இருக்கும், இந்த மூக்கிலேருந்து சளி வர்றது அதெல்லாம் இருக்கும். ஸோ அப்புறம் வந்து இப்போ இந்த மாதிரி சீசனில் குறிப்பாக மழைக்காலங்கள் குளிர்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவாச கோளாறுகள் அது வந்து சாதாரண அந்த தும்மல் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் சொல்லக்கூடிய தொந்தரவுகள் இருந்து உங்களுக்கு வந்து சைனசைட்டிஸ் எல்லாமே வந்து
பொதுவாக க்ரானிக்காக இருக்க நாள்பட்ட இருக்க சைனசைட்டிஸ் வருஷம் பூரா சிம்டம்ஸை உண்டு பண்ணும். ஆனால் இந்த மழைக்காலங்களில், குளிர்காலங்களில், ஒரு மேகமூட்டமாக இருக்கக்கூடிய இந்த காலங்களில் வந்து பொதுவாகவே சுவாச கோளாறுகள் அதிகமாக வந்து பாதிக்கப்படும். காற்றினுடைய ஈரப்பதம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது குளிர்ந்த காற்றை சுவாசிக்கும் பொழுதும் அது போயிட்டு என்ன பண்ணும், மூச்சுக்குழலில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதை மழையில் நனையும் பொழுது, மழை காற்று, குளிர் காற்றுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்பொழுது இந்த மூச்சு சம்பந்தமான தொந்தரவுகள் எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்கும் இதெல்லாம் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது வந்து குறிப்பாக குளிர் பிரதேசங்களில் இருக்கவங்களுக்கு இது வந்து அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தி, ஆஸ்மாவாக இருக்கட்டும், இந்த சைனசைட்டிஸ் எல்லாமே க்ரானிக்காக இருக்கவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த சீசனில் அதிகமாக அக்ரவேட் ஆகும், அதிகமாக காணப்படும். இதுக்கு வந்து இந்த சீதோஷ்ண நிலை தான் ரொம்ப முக்கியமாக காரணமாகுது. அது மாதிரி தலைவலி, சைனஸ்லேயும் பார்த்திங்கன்னா இந்த சீசனில் வந்து க்ரானிக் சைனசைட்டிஸ் உள்ளவங்களுக்கு இது பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். மூக்கடைப்பு, தும்மல், இருமல், காய்ச்சல், சளி, அது பல வகையான வைரஸ் காய்ச்சல்களும் இந்த சீசனில் வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. குறிப்பாக வந்து நம்ம ஹோமியோவில் வந்து வைரஸ் காய்ச்சல்களுக்கு நல்ல ஒரு சிறந்த சிகிச்சை இருக்குது. நம்ம நிறைய வைரஸ் தொற்று போது நோயாளிகளுக்கு நிறைய நம்ம ஹோமியோ மெடிசின்ஸ் கொடுத்துருக்குறோம். காரணம் என்னென்னா, நம்ம மெடிசின்ஸ் வந்து நேரடியாக வைரஸ் தாக்கி அளிக்காமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி வைரஸ் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்குது. நம்ம கோவிட் டைமில் கூட நிறைய நோயாளிகளுக்கு இந்த வைரஸ்க்காக நோய் தொற்று ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தடுப்பு மருந்தாகவும், பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நம்ம இந்த மருந்து கொடுத்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்குறோம். பெரும்பாலான ஹோமியோ மெடிசின்ஸு இந்த இம்யூனிட்டியில் ஒர்க் பண்ணுது. நம்ம கோவிட் டைமில் கூட நிறைய மெடிசின்ஸ் இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுக்காக கோடிக்கணக்கான பேர் இந்தியா முழுசும் எடுத்துட்டாங்க. நல்ல ரிசல்ட்ஸோடு கொடுத்தது. காரணம் வந்து நம்ம மெடிசின்ஸ் வந்து இம்யூனிட்டி ஸ்பெசிஃபிக், அதாவது எந்த கிருமியினால் பாதிப்பு ஏற்படுத்து அப்படிங்கிறது இல்லாமல் இது நோய் எதிர்ப்பு சக்தியை போய் இது வந்து தேவைப்படுற அளவுக்கு அது சரி செய்யுது. அது ஒன்றும் அதிகமாக இருந்தாலும் கம்மி பண்ணுது, கம்மியாக இருந்தால் அதை ஒரு பேலன்ஸுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு மருந்தாக ஹோமியோ மருந்துகள் இருக்குது. இது வந்து பக்கவழிகள் இல்லாத ஹோமியோ மருந்துகள். இதில் வந்து கெமிக்கல்ஸோ, ஆன்டிபயோட்டிக்ஸ், ஸ்டீராய்ட்ஸ் அந்த மாதிரி இல்லை. ஹோமியோ மெடிசின்ஸ் எல்லாமே பல்வேறு வகையான பொருள்கள்லேருந்து, தாவரங்கள்லேருந்து, கெமிக்கல்ஸ்லேருந்து தயாரிக்கிறோம். ஆனால் அதில் கெமிக்கல்ஸே இருக்காது. தாவரங்கள்லேருந்து தயாரிக்கிறோம். பாய்சன், அதாவது விஷத்தன்மை உள்ள தாவரங்கள்லேருந்து மருந்து தயாரிக்கிறோம். ஸ்னேக் பாய்சன்லேருந்து மருந்து, எந்த மருந்துலையுமே அந்த பாய்சனே இருக்காது. காரணம் அது லட்சக்கணக்கான முறை நம்ம வந்து அதை அளவு கம்மி பண்ணி கொடுக்கும்பொழுது குழந்தை முதல் வயதானவர்கள் வரை 80-90 வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு வேறு தொந்தரவுகள் இருந்தால் கூட நம்ம மருந்துகள் எந்த சைடு எஃபெக்டையோ, சிறுநீரக பாதிப்போ, வேறு எந்த பாதிப்போ ஏற்படுத்தாது. ஹோமியோ மருந்துகள் வந்து இந்த சுவாச கோளாறுகளுக்கு வந்து நிரந்தர தீர்வு கொடுக்கும். தொடர் சிகிச்சை தேவை. அதுதான் நம்ம ஹோமியோவில் வந்து மருந்துகள் மெதுவாக வேலை செய்யும். காரணம் வந்து அது வந்து எல்லா அளவில் குறைக்கப்பட்ட மருந்துகள். இது வந்து ரொம்ப டீப்பாக போய் ஒர்க் பண்ணும் வழிய தற்காலிகமாக உடனே போட்ட உடனே 1 ஹவரில் எனக்கு வந்து ஸ்னீசிங், தும்மல் சரியாகணும், இல்லை ஆஸ்மா வந்து 2 ஹவர்ஸில் எனக்கு குணமாகணும், அல்லது வந்து அந்த வீசிங் நிற்கணும் அப்படின்னா அந்த மாதிரியான ரெஸ்பான்ஸை விட நம்ம எய்ம் பண்ணுறது என்னென்னா, எல்லா நாள்பட்ட நோய்கள்லையும் சுவாச கோளாறுகள், கிரானிக் பிராங்கைட்டிஸ், ஆஸ்மா, சைனஸ் எல்லாத்துலேயுமே தொடர் சிகிச்சை ஒரு நிரந்தர தீர்வுக்கு தான் ஹோமியோபதியை வந்து தொடர் சிகிச்சை, பூரண குணம். ஒரு கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஒரு 6 months, 6 மாதங்கள்லேருந்து 8 மாதங்கள் நோயினுடைய தன்மையை பொறுத்து அந்த சிகிச்சை எடுக்கும்போது அது ஒன்று நல்ல பலனையும் ஒரு நிரந்தர தீர்வையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து தற்காலிக மருந்துகள் கிடையாது. இதே மாதிரி இந்த சுவாச கோளாறுகளில் ஹோமியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் மெடிசின்ஸு அவைலபிளாக இருக்குது. இப்போ மற்ற மருந்துகளில் வந்து ஒரு தொந்தரவுனா ஒரு 4-5 மருந்து வச்சுருப்பாங்க. ஒரு 4-5 காம்பினேஷனில் 10 மருந்துகள் இருக்கும். ஹோமியோவில் வந்து அந்த மாதிரி இல்லாமல், இப்போ நீங்கள் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அலர்ஜி அடுக்கு தும்மல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அதுக்கு 100 மருந்துகள் இருக்குது, நூற்றுக்கணக்கான மருந்துகள் இருக்குது. ஒவ்வொரு மருந்துகளுக்கும் நூற்றுக்கணக்கான சிம்டமட்டாலஜி இருக்குது. அதுலேருந்து நம்ம செலக்ட் பண்ணி கரெக்டான மருந்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ உங்களுக்கு ஆயிரக்கணக்கான மெடிசனில் லட்சக்கணக்கான சிம்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கம்ப்யூட்டரைஸ் பண்ணி அதிலேருந்து மருந்துகளை தேர்வு பண்ணுறோம். ஸோ கம்ப்யூட்டரைஸ்டு ப்ரிஸ்கிரைபிங் வந்து நம்ம பண்ணுறோம். அதை கம்ப்யூட்டரைஸ்டு ஹோமியோபதிக் ப்ரிஸ்கிரிப்ஷன் சொல்லுவோம், ரெப்பர்ட்ரிஸு. ஸோ அதை வச்சு நம்ம வந்து மருந்துகளை தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப டீட்டெயில்டு அனாலிசிஸ் பண்ணி நம்ம மருந்துகளை கொடுக்கறதுனால ஹோமியோவில் வந்து நிறைய மருந்துகள் இருக்குது. இப்போ ஆஸ்மான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஸ்மாவுக்கு 100 மருந்துகளுக்கு மேலே இருக்குது.
ஒவ்வொரு மருந்துக்கும் நூற்றுக்கணக்கான சிம்டம்ஸ் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறதுனால எந்த வகையான ஆஸ்மாவாக இருந்தாலும் அதை குணப்படுத்துறதுக்கான சிறந்த மருந்துகள் இருக்குது. தொடர் சிகிச்சை அவசியம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, பலரும் வந்து பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக சிகிச்சை எடுத்திருப்பாங்க, பல்வேறு மருந்துகள் எடுத்திருப்பாங்க. ஒரு 2 மருந்துகள் கிடையாது, ஒரு சிஸ்டம் கிடையாது, பல சிஸ்டத்துலேயும் ட்ரை பண்ணியிருப்பாங்க. அதாவது மற்ற மருந்துகளில் நிறைய ட்ரை பண்ணிவிட்டு அப்போ ஃபைனலாக வரும்பொழுது என்ன ஆகும்னா அங்கே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கணும், 30 வருஷமாக ஆஸ்மா இருந்தால் ஆஸ்மாவினால் சில மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாற்றங்களாக, மூச்சுக்குழல்லாம் வந்து சுருங்கிடும். நிரந்தரமாக மூச்சுக்குழல் சுருங்கிடும். மூச்சுக்குழல் உள்புற சுவர்கள் தடித்து போய் சுருங்கிறதுனால அங்கே சளியும் போய் அடைச்சிக்கும். ஸோ மொத்தமாக மூச்சு விடுறதே ரொம்ப சிரமமாயிரும். இந்த மாற்றங்கள், அதாவது மூச்சுக்குழலினுடைய உட்புற சுவர்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து ஒரு நாள் 2 நாள் ஏற்பட்ட மாற்றங்கள் இல்லை, பல வருடங்களாக ஏற்பட்ட மாற்றங்கள். அதுக்கு மேலே நம்ம வந்து நிறைய மருந்துகள், நிறைய வெரைட்டி ஆஃப் மருந்துகள், இப்போ நிறைய வந்து நம்ம ஒரு சோஷியல் மீடியாவில் அதெல்லாம் கேட்குறோம், இந்த மாதிரி செய்யுங்க, அந்த மாதிரி செய்யுங்க. மருத்துவம் சார்ந்தவங்களும் சொல்கிறாங்க, மருத்துவத்துறை சாராதவங்களும் நிறைய ஐடியாலாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒவ்வொன்றையும் நம்ம வந்து செயல்படுத்தி பார்க்கறதுனால பல வகையான பாதிப்புகளும் சில நேரங்களில் ஏற்படுது. மருந்து வந்து நோயை குணப்படுத்தணும், நிரந்தரமாக குணப்படுத்தணும் ஹோமியோபதியினுடைய அடிப்படை கருத்து. ஆனால் நிறைய சூழ்நிலைகளில் தேவையில்லாத சைடு எஃபெக்ட்ஸும் ரிசல்ட்ஸும் வந்து ஏற்படுது சில மருந்துகள்னால. சிலர் ஆலோசனைகள் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறை சாராதவங்க சொல்கிற ஆலோசனையை கேட்டு அதெல்லாம் பின்பற்றுறதுனால பாதிப்புகளும் ஏற்படும். இது ஆஸ்மாவில் மட்டும் இல்லாமல், சுவாச கோளாறு மட்டும் இல்லாமல், பல தொந்தரவுகளுக்கு, உடல் ரீதியான பாதிப்புகளுக்கும் நிறைய பேர் இன்றைக்கி வந்து ஆலோசனை வழங்குறாங்க. அதாவது மருத்துவத்துறையில் வந்து இப்போ இது இல்லாதவங்க இது செய்யுங்க, அதை செய்யுங்க, இது குணமாயிடும், அது குணமாயிடும். யார் வந்து அவங்க டாக்டரா இல்லையான்றதை நம்மளால் கண்டுபிடிக்கிறது சிரமமாக இருக்குது பல நேரங்களில். அதனால் இந்த மாதிரி ஆலோசனைகள்லாம் கேட்டுட்டு அவங்க வந்து நிறைய மருந்துகளை எடுக்கும்பொழுது அது பாதிப்புகளும் ஏற்படுது. நோய் குணமாகலைனாலும் பரவாயில்ல, இல்லாத தொந்தரவுகளை ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை வந்து அட்வைஸ் பண்ணுறவங்க அந்த துறையில் வந்து வல்லுநர்களாக இல்லாமல் இருக்கும்பொழுது அது பாதிப்புகள் ஏற்படுது. ஸோ அப்படி வரும்பொழுது 20-30 ஆண்டுகள் ஆஸ்மாவினால் பாதிக்கப்பட்டு அதுக்கு பல சிகிச்சை முறைகளை எடுத்து அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்போ வந்து அதெல்லாம் சரி செய்கிறதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். அதுதான் வந்து பிரச்சனை. இப்போ வந்து ஒருத்தருக்கு ஆஸ்மா வருது அல்லது ஆஸ்மா மாதிரி சிம்டம்ஸ் வருது, ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க அப்படின்னா வேறு எந்த ட்ரீட்மெண்ட்டும் அவங்க கன்சல்ட் பண்ணாமல் நேரடியாக வரும்பொழுது நம்ம மருந்து கொடுத்தோன்னா, ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னா ஒரு 6 மந்த்ஸ்லேயே 3-4 மந்த்ஸ்லேயே சரியாகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் அதே வந்து ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு பல வகையான ட்ரீட்மெண்ட் எல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு கடைசியாக வரும்பொழுது அங்கே வந்து நிறைய பேத்தலாஜிக்கல் சேஞ்சஸ், அங்கே நிறைய ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ் நிறையா இருக்கும். அது வந்து அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான கால அவகாசம் பிடிக்கும். அதுதான் பிரச்சனையே. பல நோய்கள்லேயும் பிரச்சனை அதுதான். இப்போ ஒரு சோரியாசிஸ் இருக்குது அப்படின்னா நேரடியாக சோரியாசிஸ் வந்த உடனே நம்ம ஹோமியோவுக்கு வரும்பொழுது அவங்க நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்மளால் குணப்படுத்த முடியும். அதே வந்து அவங்க பல வகையான மெடிசன்ஸ் பல சிஸ்டம்ஸில் வேறு துறை மருத்துவத்தில் ட்ரை பண்ணிவிட்டு ஆயின்மெண்ட்டு பல வகையான இதெல்லாம் போட்டு உள்ளுக்கு நிறைய மருந்துகளெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி வரும்பொழுது என்னாகும், 2 வகையான பிரச்சனை. ஒன்று வந்து இயற்கையான நோய், இன்னொன்று வந்து அந்த சிகிச்சையினால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள், பாதிப்புகள். ஸோ அது 2யுமே நம்ம வந்து சரி பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ட்ரீட்மெண்ட், அதாவது வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அப்போ இந்த மருந்துனால் ஏற்பட்ட சைடு எஃபெக்ட்ஸு அதெல்லாமே டாக்ஸின்ஸு உடம்புல வந்து நம்ம வந்து சரியான மருந்து சாப்பிடல, எடுத்துக்காத பொழுது, இல்லை பல வகையான தவறான மருந்துகள் எடுத்துக்கும்போது அதனுடைய எஃபெக்ட்ஸ் கண்டிப்பாக நம்ம உடம்புக்குள்ளே ஊறி இருக்கும். இப்போ நீங்கள் கேட்கலாம் ஹோமியோ மருந்தில் அந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் இல்லை. கண்டிப்பாக இல்லை. காரணம் என்னென்னா இதில் டாக்ஸின்ஸே கிடையாது. இப்போ நாங்கள் வந்து 1 கிராம் சல்ஃபர்லேருந்து மருந்து தயாரிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து 1 கிராம் வந்து லட்சக்கணக்கான முறை அதை வந்து சின்னது பண்ணுவோம். அதை வந்து நேனோ மெடிசன் அப்படி சொல்கிறோம். கண்ணுக்கு தெரியாத அணுக்களாக எப்படி அணுசக்தின்னு சொல்கிறோம், அந்த மாதிரி ஹோமியோ மருந்துகள் வந்து அணுசக்தியை போல் ரொம்ப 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 அளவு குறைக்கப்பட்டு இருக்கிற மருத்துவத்துலேயே ஹோமியோவில் என்ன ஸ்பெஷாலிட்டினா மருந்து அளவு குறைக்கப்படுது. எவ்வளோ குறைக்கப்படுதுன்னா அது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்ம குறைக்கிறோம். ஏன் குறைக்கிறோம் அப்படின்னா பக்க விளைவுகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குறைக்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம ஆஸ்மாவுக்கோ ஒரு அலர்ஜிக்கு மருந்து கொடுக்குறோன்னா அது அலர்ஜியை மட்டும் தான் குணப்படுத்தணும், அதை நிரந்தரமாக குணப்படுத்தணும், எந்த விதமான சைடு எஃபெக்ட் இல்லாத குணப்படுத்தணும். எந்த சூழ்நிலையிலையும் அது அலர்ஜி இல்லாத மற்ற சிம்டம்ஸை உண்டு பண்ணக்கூடாது. அது ஒரு குழந்தைக்கு 2 மாதம் பிறந்த குழந்தை, 1 மாதம் குழந்தைக்கு கூட நம்ம மெடிசின்ஸ் கொடுக்கறதுக்கு எந்த விதமான பயப்பட வேண்டியதில்லை. காரணம் என்னென்னா அந்த குழந்தைக்கு எந்த பாதிப்பும் அது ஏற்படுத்தாது.
இது எல்லாம் எனர்ஜி வடிவுக்கு நம்ம மாற்றி கொண்டு போகிறோம். இப்போ நீங்கள் ஆஸ்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் தான் ஆஸ்மா குணமாகும், நாட்களாகும், எந்த சூழ்நிலையிலையும் இது வேறு தொந்தரவுகளும் உண்டு பண்ணாது. அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு அல்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அல்சர் குணமாகும், கொஞ்சம் காலம் எடுத்துக்கும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் இது வந்து வேறு தொந்தரவுகளை உண்டு பண்ணாது, கிட்னியை போய் பாதிக்காது, லிவரை பாதிக்காது. அதில் நீங்கள் மூட்டு வலிக்கு மருந்து எடுத்துக்கிறீங்க, ஒரு 6 months மருந்து எடுத்தீங்கன்னா அந்த மூட்டு வலி தான் சரி பண்ணும், மூட்டு பிரச்சனையை சரி பண்ணும் ஒழிய அது போய் அல்சரை உண்டு பண்ணவோ சிறுநீரகங்களை பாதிக்காது. காரணம் என்னென்னா அது எல்லாமே டாக்ஸின்ஸே கிடையாது. இதில் டாக்ஸின்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்லி ரிமூவ்டு. அதாவது இது வந்து எனர்ஜி லெவலுக்கு நம்ம கொண்டு போகிறோம். எனர்ஜி இது நானோ மெடிசன் சொல்கிறோம், நானோ தொழில்நுட்பம், நானோ பார்ட்டிகிள்ஸ். நானோ தொழில்நுட்பம் இப்போ அறிவியல்னு லேட்டஸ்ட்டு புதுசாக வந்து இப்போ அதுதான் வந்து இப்போ அறிவியலினுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி. அதே மாதிரி மருத்துவத்தில் நானோ தொழில்நுட்பத்தில் மருந்துகள் தயாரிக்கக்கூடிய ஒரு மருத்துவம்னா ஹோமியோ மருத்துவம். அதனால தான் இன்றைக்கி பலரும் அதை விரும்பி வராங்க. ஹோமியோ மருந்துகள் எந்த தொந்தரவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, சோரியாசிஸ்க்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்சர், பைல்ஸ், ஃபிஸ்டுலா, அல்லது வந்து ஸ்கின் அலர்ஜிஸ், ஆஸ்மா, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், மூச்சு சம்மந்தமான தொந்தரவுகளுக்கு எதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இது நோயை நிரந்தரமாக குணப்படுத்தும். கால அவகாசம் எடுத்துக்கு எந்த சூழ்நிலையும் இது இல்லாத தொந்தரவுகளை உண்டு பண்ணாது. நான் வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன், இது வந்து வேறு தொந்தரவுகளை உண்டு பண்ணுது அப்படின்னா 100% அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. எல்லா மருந்துகளுமே ஹோமியோவில் வந்து ரொம்ப இப்போ வந்து மாற்று மருத்துவத்துலேயும் நிறைய மருந்துகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு வேர்லேருந்து எடுத்து சாரை பிழிஞ்சு கொடுக்குறாங்க. அது நல்லது செய்யும், சில நேரங்களில் கெடுதல் செய்யும். ஆனால் நம்ம அதே வேர்லேருந்து நம்ம மருந்து தயாரிக்குது எப்படின்னா அதுலேருந்து பல நூற்றுக்கணக்கான முறை அதை வந்து இன்னும் சின்னது பண்ணி கொண்டு போகிறோம். உங்களுக்கு ஹெர்பலில் வந்து பெரும்பாலும் டாக்ஸின்ஸ் கிடையாது, அதான் இருக்குது, அதாவது பாய்சன் கிடையாது. எல்லா ஹெர்பலும் பாய்சன் கிடையாது, ஒரு சில பாய்சன்ஸ் இருக்குது. இது எப்படி இருந்தாலும் அதை வந்து அதில் வந்து விஷத்தன்மை இருந்தாலும் விஷத்தன்மை இல்லைனாலும் நாங்கள் வந்து அதை அளவில் குறைக்கிறோம். அளவில் பல மடங்கு குறைச்சிட்டு அதில் வந்து அந்த சப்ஸ்டன்ஸே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு குறைக்கிறோம். அதுதான் ஹோமியோபதிக்கும் மற்ற மருந்துகளுக்கு உள்ள வித்தியாசம். ஹோமியோபதி நீங்கள் இது வந்து மெதுவாக வேலை செய்யும், உடம்பு பூரா பரவி ஒரு எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியாக போய் அந்த நோயை வந்து அடிப்படை வேரோட குணப்படுத்தக்கூடிய ஒரு தத்துவம் தான் ஹோமியோ மருத்துவம். இது வந்து எல்லா தொந்தரவுகளுக்கும், சுவாச கோளாறுகளுக்கு, நீங்கள் சைனஸ்லேருந்து மூக்கடைப்பு, அலர்ஜிக்கிற தும்மல், அடுக்கு தும்மல்லேருந்து இருமல், தொடர் இருமல்னால் பாதிக்கப்பட்ட நிறைய அந்த காப் சிரப்போ இல்லை மாத்திரைகள் நிறைய மருந்துகள்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு குணமாகாத இருமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம ஹோமியோ வந்து ஒரு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக வந்து அவைலபிளாக இருக்குது. எந்த சூழ்நிலையிலும் பக்கவழிகள் இருக்காது. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு கூட இப்போ பார்த்திங்கன்னா அலர்ஜி வருது. ஆஸ்மா வந்து ஒரு 10 வயசுலேருந்தே உங்களுக்கு ஆஸ்மேட்டிக் பாதிப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. பேரண்ட்ஸுக்கு யாராவது ஒருத்தருக்கு ஆஸ்மா இருக்கும், குழந்தைக்கு பார்த்திங்கன்னா ஆஸ்மா இருக்கலாம். பேரண்ட்ஸுக்கு சைனசைட்டிஸ் இருக்கும், குழந்தைக்கும் சைனஸோ அல்லது அலர்ஜி. இப்போ குறிப்பாக வந்து அலர்ஜிக்கு வந்து மரபியல் பின்னணி இருக்கிறதுனால பேரண்ட்ஸுக்கு இருக்கிற அலர்ஜி பார்த்திங்கன்னா குழந்தைக்கு 10-12 வயசுலேயே அதுங்களுக்கும் தும்மல், மூக்கடைப்பு, இந்த தொந்தரவுகள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஃபேமிலி பேக்ரவுண்ட் உள்ள ஒரு பிரச்சனைக்கு இந்த அலர்ஜி, அதாவது மரபியல் பின்னணிக்கு இருக்கக்கூடிய அலர்ஜிக்கெலாம், ஆஸ்மாவுக்கு, அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கெலாம் ஹோமியோ தான் சிறந்த சிகிச்சை. ஏன்னா ஹோமியோ மருந்துகள் வந்து அந்த மரபியல் பின்னணி உள்ள பிரச்சனைகளில் நல்லா வேலை செய்யுது. மரபணுக்களில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக ஹோமியோ மருந்து இருக்குது. காரணம் இது வந்து அந்த நானோ தொழில்நுட்பத்தில் நம்ம தயாரிக்கிறதுனால கான்ஸ்டியூஷனல் மெடிசன்ஸ் கொடுக்குறோம். இம்யூனிட்டியில் போய் சேஞ்சஸை ஏற்படுத்துது. இப்போ பேரண்ட்ஸுக்கு வந்து ஆஸ்மா இருந்தால் கூட குழந்தைக்கு வந்து ஆஸ்மா வருதுன்னா அந்த இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தியில் போயிட்டு ஜீன் லெவலில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக ஹோமியோ மருந்து இருக்கனால பல வகையான க்ரானிக் ப்ராப்ளம்ஸ் லைக் ஆஸ்மா, அலர்ஜி, சோரியாசிஸ், குறிப்பாக ஸ்கின்னில் வந்து தோலில் வந்து செதில்கள் மாதிரி உருவாகக்கூடிய அந்த சோரியாசிஸ்க்கும் ஹோமியோவில் நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. இந்த இருமல், சளி, இழப்பு, ஆஸ்மா, மூச்சுத்திணறலுக்கு வந்து பக்கவிளைவுகளற்ற சிகிச்சை வந்து நம்ம ஹோமியோவில் தரோம். நாள்பட்டு பல வருடங்கள் பாதிப்பு இருந்தால் கூட நம்ம ஹோமியோவில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். ஒரு பக்கவிளைவு இல்லாத சிகிச்சையை வந்து நம்ம ஹோமியோவில் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். மேற்கொண்டு இது சம்மந்தமாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே உள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு என்கிட்ட உங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.